ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அப்புக்குட்டி சமையலில் சிக்கன் ரோல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச ரெசிபி. இதை மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இப்போது இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மைதா மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர் போடுறேன், தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சுக்கோங்க ரோலுக்கு. இதை ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. இப்போது சிக்கன் எடுத்துருக்கோம். இந்த சிக்கனில் வந்து என்னென்ன போடுறதுன்னு சொல்கிறேன். மைதா மாவு கொஞ்சமாக போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறோம், எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக ஊற்றலாம், இப்போது சிக்கனை நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ சிக்கனில் வந்து மைதா மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம், மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், எலுமிச்சம்பழம் ஸ்டார் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். இதை நல்லா ஊறட்டுன்னு கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இப்போ மாவு வந்து நம்ம மைதா மாவும் பிணைஞ்சு வச்சுருக்கோம். இது ரெண்டுமே கொஞ்சம் நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். என்ன காஞ்சிருச்சு, பெரட்டி வச்சுருக்க சிக்கனை இதில் போடலாம். சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை போடலாம். எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தில் பாதியை மட்டும் போடுறேன். பச்சை மிளகாய் போடுறோம். குடமிளகாயும் போடுறோம். இப்போ பன்னீரை போடுறோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு, அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சமாக இதில் வந்து முட்டை ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்க ரோலை இதில் போடுறோம். இப்போ ரோல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம் ரோல் வைக்கிறதுக்கு. சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக சில்லி சாஸ் ஊற்றுறேன் டேஸ்ட்டுக்காக. கொத்தமல்லி தழை கொஞ்சம்,
தேவையான சிக்கன் ரோல் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் ரோல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.